காலை ஜெபம் 17-10-2023 திருப்பாடல் 19. வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். திருப்பாடல் 19 1 முதல் 4 வரை உள்ள இறைவசனங்கள். ஜெபம். இறைவா, இந்த அதிகாலை வேளையில் உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி கூறுகிறோம். உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் அன்பு செய்யும் எம் இறைவா, உமது கட்டளைகளை கடைபிடிப்போருக்கு உமது மேலான பேரன்பை பொழிந்தருளும். மனிதரின் ஆழ்மனதின் எண்ணங்களையும் தந்திரங்களையும் தீவினைகளையும் அறிந்த எம் இறைவா, நாங்களும் புற தூய்மைக்கு மட்டும் முக்கியத்துவம் அளிக்கும் வெளி வேடக்காரராக இல்லாமல் அகத்தூய்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் எளியவர்களாக நாங்கள் என்றென்றும் இருக்க அருள் புரிவீராக. இறைவா, இந்த நாளை உமது பெயரால் துவக்குகின்றோம். ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசு, மரி, சூசை என் இருதயத்தையும் ஆத்துமத்தையும் உங்களுக்கு ஒப்படைக்கின்றேன். ஆமேன்.